கேர்ள் ஃப்ரெண்ட் கால் பண்ணல போட்டு விட்டுருவேன். ஏய் இதெல்லாம் போகக்கூடாது என் மகளை வெட்டு ஓ துப்பியில் வெட்டுமே வெட்டு சரி அம்மதான் இது இரான முதல்ல விட்டோம் கரெக்டாக ஓடிடுச்சு போல பேருடா நாங்களே நாங்கள் வீடியோல இருக்கிறோம். அது வேணாம் மினி ஏன்டா கேக்க வீணாக்குற ரொம்ப நடிக்கிறீங்க பாபா. அம்மாக்கு கேட்டு வாங்குறதா இருக்கு வாங்கி பாருங்க அம்மாக்கு பீஸா பிடிச்சிருச்சு. இரு இரு நான் ஊட்டணும் உனக்கு நீ ஊட்டக்கூடாது கொடுப்போம் ஸ்ட்ராபெரி ஆகணும்னு சொன்னதானே நான் நீ சாக்லேட் சாப்பிட்றேன் டேய் பாரு கீரைலாம் சுத்தம் பண்ற மாதிரி நான்